பார்த்தீங்கன்னாங்க கத்திரிக்காய் எவ்வளோ நீட் இருக்குது பார்த்தீங்களா, நல்ல எல்லோவாக இருக்குது பழம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சந்தியாஸ் கிச்சன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் சமையலுக்கு தேவையான காய்கறி கீரையெல்லாம் எடுக்க போகிறோம். வாங்க என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ என்னென்ன இருக்கோ எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கோவக்காய் கட் பண்ணிக்கலாங்க. லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கோவக்காய் நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு கோவக்காய் எடுத்துக்கலாம். நிறைய இருக்குங்க கோவக்காய், அதனால் ஃபஸ்ட்டு கோவக்காவை எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்களாங்க நல்லா கொத்தாக இருக்குது, இதை கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்து கட் பண்ணணும், பொடியும் சேர்த்து கட் பண்ணிட்டு போகிறோம். காய் அப்படியே தொட்டாவே வந்துடுதுங்க, கட்டர் தேவையே இல்லை, அப்படியே வந்துடுது. காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இது பார்த்தீங்களாங்க காய் எவ்வளோ பெருசு இருக்குது, நல்லா நீட்டுங்க. இந்த காய் வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்துடுது. காய் பாருங்கள், நல்லா நீட்டு இருங்க. பார்த்தீங்களா, இந்த ஒரு காய் எவ்வளோ நீட்டு இருக்குது பாருங்கள். கோவக்காய் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குங்க. தேங்காய் சாதத்துக்கு, அப்புறம் தயிர் சாதம், லெமன் சாதத்துக்குலாம் நல்லா ஃப்ரை பண்ணால், பொட்டேட்டோ பண்ணுறோம் பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு, அதே மாதிரி பண்ணால் நல்லா இருக்குது டேஸ்ட்டு. நிறைய இருக்குங்க காய் வந்து எப்படியும் பார்த்தீங்கன்னா 1/2 kgக்கு மேலே தாங்க வரும். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ வரும்னு சொல்லியிருந்தேன், ஆனால் 1/2 கிலோவுக்கு மேலே தாங்க வரும் காய் வந்து. எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம யாருக்குன்னா கொடுக்கணுன்னா கூட கொடுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது காய். எல்லாமே க்ரீனாக இருக்கிறதுனால எதுனே தெரியலைங்க. எல்லா காயும் ஓரளவு கிள்ளிட்டுங்க, பிஞ்சு மட்டும்தான் விட்டுருக்கேன் பாருங்க. ஒரு 1/2 கிலோ காய்க்கு இருக்குங்க. இப்போ அடுத்து கீரை கொஞ்சம் கிள்ளிக்கலாங்க நாளைக்கு சமையலுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை இருக்குங்க, மணத்தக்காளி கீரை கொஞ்சம் கிள்ளிக்கலாம். ஈவினிங்கே கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒரு 5 மணி இருக்குங்க. ஏன்னா காலையில் 7 o'clock நான் லஞ்ச் முடிக்கணும், அதனால இப்போவே கிள்ளிடுறேங்க. காலையில் வந்து கிள்ள டைம் இருக்காது. நம்ம 7 o'clock முடிக்கணும்னா எத்தனை மணிக்கு எழுந்து எத்தனை மணிக்கு சமைக்க ஆரம்பிக்கிறது, அப்போ மாடிக்கு வந்து கிள்றதுக்கு டைமே இருக்க மாட்டேங்குதுங்க. சரி, அதனால நம்ம முன்னாடியே கிள்ளி வச்சுக்கிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். காலையில் வந்து கிள்றதுக்கு டைமே இருக்க மாட்டேங்குதுங்க. கீரைலாம் இருந்தும் வேஸ்ட்டாக போகுது காலையில் சமைக்க முடியாதனால, அதனால நம்ம இப்போவே கிள்ளி எடுத்துக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா மணத்தக்காளியில் அந்த காய் வருதுங்க, அந்த விதை வருது, அதை போட்டு காரக்குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்கும். அதனால் இப்படி இலையை மட்டும் கிள்ளி எடுத்துக்கலாம். நம்ம இன்னும் இதை இப்படி உடச்சி எடுத்தாலும் சீக்கிரம் நல்லா வளரும்னு சொல்லுவாங்க, ஆனால் காயும் பூவும் இருக்கிறதுனால நான் உடைக்கலைங்க. அது காரக்குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வயிறு புண்ணுக்கு, அல்சருக்குலாம் இந்த கீரை ரொம்ப நல்லது. காற்று பார்த்தீங்களாங்க, ஈவினிங் நல்லா காற்று அடிச்சிட்டு இருக்குங்க. இது உடம்பு ஹீட் ஆனாலும் சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லது, உடலுக்கு குளிர்ச்சி இந்த கீரை வந்து. கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கலாம், காலையில் பசங்களுக்கு வரைக்கும் பண்ணுறதுக்குங்க. கீரைக்கு பார்த்தீங்கன்னா சைட் டிஷ் வந்து கோவக்காய் ஃப்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பொட்டேட்டோ ஃப்ரை அந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால தான் கோவக்காவும் இன்றைக்கி கீரையும் எடுத்துக்கிறேங்க. என் பையன் வேறு காம்பினேஷன் நல்லா இருந்தால் தான் அவன் ரசித்து சாப்பிடுவான், அவனுக்காகவே பார்த்து பண்ணுறதா இருக்குது. பருப்பு போட்டு தாங்க கடைய போகிறேன் கீரை, அதனால் இப்போ எடுத்துருக்க கீரை போதும். 2 பேர் இல்லை 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் கீரை பண்ண போகிறோம் நம்ம. அடுத்து பார்த்தீங்கன்னாங்க லெமன் பார்த்தீங்கன்னா மாடி மேலேயே நல்லா பழம் இருக்குங்க, பறிக்கலாம். அதாவது மாடி வேணால் மாடியில் வச்ச செடியில் கீழே இருக்க செடி மேலே வரைக்கும் வந்திருக்கு, இங்கேருந்தே பழம் பறிச்சுக்கலாம். பார்க்கலாம் அடுத்து இதை கிள்ளிட்டு. இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணிக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா போன தடவை போட்டோம் இல்லையா, அந்த செடி தாங்க. எப்படி பார்த்தாலும் 1.5 வருஷம் ஆக போகுது. இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எரு வச்சோம், பூ வச்சு பாருங்கள் நல்லா பிஞ்சுலாம் திரும்ப விட்டுருக்கு. இதில் இருக்க கத்திரிக்காவை நம்ம கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் பார்த்தீங்களாங்க 1.5 வருஷம் 2 வருஷம் கிட்ட ஆக போகுது, ஆனால் கத்திரிக்காய் நல்லா நீட்டாக தாங்க இருக்குது. கத்திரிக்காய் இருக்குது, ஏன்னா எல்லாமே கொஞ்சம் இதுக்கப்புறம் விட்டால் முத்திடும். ஒன்று நம்ம சமைக்கலாம், இல்லை யாருக்குன்னா கொடுக்கலாம், அதனால் கட் பண்ணி எடுத்துடலாம் நம்ம.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிஞ்சு வைக்குதுங்க. இதோ இதோ பாருங்க, நிறைய பிஞ்சு இருக்கு. இது பார்த்தீங்களாங்க, பிஞ்சு நிறைய வைக்குது. பிஞ்சு இருக்கு. இந்த பக்கம் பூவும் வைக்குது. இதுக்கப்புறம் கத்திரிக்காய் வந்து நிறைய வந்துருங்க. இதுக்கப்புறம் நாட்டு கத்திரிக்காய்ங்க. எண்ணெய் கத்திரிக்காய் வச்சா சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களாங்க, கத்திரிக்காய் எவ்வளோ நீட் இருக்கு. கத்திரிக்காய் பார்த்தீங்களாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சால் சூப்பராக இருக்குங்க. இதில் இல்லை நம்ம வெறும் வெங்காயம் தக்காளி பூண்டுலாம் போட்டு தொக்கு பண்ணால் அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ தாங்க இந்த செடியில் கட் பண்ணேன். ஆனால் இந்த 2 கத்திரிக்காய் பார்க்கவே இல்லை. அது கிட்ட இருந்து பார்த்தா தெரிய மாட்டேங்குது. நம்ம தூரம் போயிட்டு பார்த்தா தான் தெரியுது நமக்கு கத்திரிக்காய் இருக்கிறது. இதோ பாருங்க, இந்த ஒன்று இருக்கு. யாருக்குன்னா கொடுக்கலாங்க, நிறைய இருக்கு. கத்திரிக்காய் பாருங்க, நாட்டு கத்திரிக்காய் நல்லா பெருசாக இருக்குது. கத்திரிக்காய் இவ்வளோ கத்திரிக்காய் வந்திருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் கிளலாம். இப்போதைக்கு இது நாளைக்கு நான் சமைக்க போகிறதில்ல, யாருக்குனா தான் கொடுக்கணும். இப்போ வாங்க நம்ம மாடியிலேருந்தே லெமன் பழம் அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்க, இதை காட்டலான்னு தொடும்போதே வந்துடுச்சுங்க இந்த பழம். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, அங்கே 2 இருக்குது. எவ்வளோ எல்லோவாக இருக்குது பார்த்தீங்களா. கீழே நிறைய ரோட்லேயே விழுந்துடுதுங்க. பார்த்தீங்களா, நல்லா எல்லோவாக இருக்குது பழம். எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. அது ஒன்று இருக்குது பாருங்க, அதையும் எடுத்துடலாம். பார்த்தீங்களாங்க, மாடியிலேருந்து இப்போ நம்ம லெமனும் பறிச்சுக்கலாங்க. அங்கெல்லாம் பாருங்கள், ஒரு 10 பழத்துக்கு இருக்குங்க பழம். உள்ள பெருசு பெருசாகவே இருக்குது. நல்லா இங்கே இருக்குது பாருங்கள், அந்த சைடில் நல்லா அதுக்குள்ளே இருக்குது. ஒரு 10 பழத்துக்கு மேலே தீரும் உள்ள. இங்கே பார்த்தீங்களா, இங்கேயும் இருக்குங்க. ஆனால் இந்த காய் பார்த்தீங்களா சின்னதாக இருக்குது. அந்த பக்கம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஒவ்வொரு காய் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. இது நாளைக்கு பழுத்துரும். கீழே ஒரு 10 காய்க்கு அறுத்து வச்சுருக்கோங்க. இது மேலேருந்து நம்ம ஈஸியாக அறுத்துக்கலாம். அதுக்கு வந்து கஷ்டப்பட வேணாம். கொம்பு எடுத்து நாங்கள் அறுப்போம் கீழே. இப்போ பார்த்தீங்கன்னா கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு மேலேயே வந்துருச்சு நல்லா பழம். கோக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மணத்தக்காளி கீரை, கத்திரிக்காய் பாருங்கள், பச்சை கலர் கத்திரிக்காய், அப்புறம் நாட்டு கத்திரிக்காய், சாரியும் கத்திரிக்காயும் ஒரே கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெமன் பாருங்கள், நல்லா பெரிய பெரிய லெமன். சமையலுக்கு தேவையான காய்கறி கீரைலாம் எடுத்தாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம். தேங்க்யூ. நாளைக்கு வந்து இதை சமைச்சிட்டு நான் ஷார்ட்ஸில் போடுறேன், மறக்காமல் பாருங்கள்.